ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சிம்பிள் கிச்சன். 2 மணி நேரம் ஊற வச்ச உளுந்தை 45 மினிட்ஸ் நல்லா ஆட்டிட்டு, அதுக்கப்புறமா ஒரு பொடியாக நறுக்கின ஒரு 2 வெங்காயம், துருவின இஞ்சி கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் கருவேப்பிலை அது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். லைட்டாக சால்ட்டு போடுங்க. அரைக்கும் போது சால்ட்டு போடாதீங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த உளுந்து வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. நல்லா அப்போ தான் நல்லா 45 மினிட்ஸ் அதை ஆடினா தான் நல்லா நம்மளுக்கு பொங்கி வரும். மாவு வடை போடுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ண தேவையில்ல. அரிசி மாவோ சோள மாவு எதுவுமே நீங்கள் மிக்ஸ் பண்ண தேவையில்ல. நல்லா அதை வந்து கையை போட்டு நல்லா நீங்கள் அந்த வெங்காயம், பச்சை மிளகா மறந்துட்டேன். பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ காரம் பிடிக்குமோ அந்தளவு பச்சை மிளகா நீங்கள் பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. ஒரு பேனில் நல்லா ஆயில் போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்தில் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. அதில் கை விட்டுட்டு அப்போ தான் நம்ம கையில் வந்து மாவு ஒட்டாது. அப்படியே நீங்கள் இதுலேயுமே இலையிலையோ இதுலேயே வச்சு தட்ட தேவையில்லை. கையிலேயே பிடிச்சி நீங்கள் வடையை போட்டு எடுத்துடலாம். நல்லா டேஸ்டியாக இருக்கும்.